Good afternoon, blessed day to each one of you all. Thank you for tuning into Sound of Heaven channel. Today we will be meditating from the book of Joshua chapter 1 verse 6 and 7. Before that, let's begin with a short prayer. Father, we love you, we thank you, we praise you, Lord Jesus, for this beautiful time. As we are going to meditate your very words, help us, Father, to listen to your voice and follow you faithfully, Lord Jesus, obeying each and every instructions from above. In Jesus' mighty name we pray. Amen. யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 6-7 வசனங்கள். பலன் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படி எல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலன் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. ஸோ யோசுவாவுக்கு கர்த்தர் ஒரு பெரிய டாஸ்க் கொடுக்கிறாரு. அந்த டாஸ்க் என்னன்னு விளக்கமா சொல்றாரு. இந்த வருஷம் 2026 பெரிய டாஸ்க் நம்ம மூலமா நிறைவேற்றுறதுக்கு கர்த்தர் நமக்கு கிளியர் கட்டா சொல்லி தர போறாரு. வாட் we have to do. பட் நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா? பி ஸ்ட்ராங் அண்ட் கரேஜியஸ். பலன் கொண்டு திட மனதா இருக்கணும். ஸோ என்ன டாஸ்க் யோசுவா பண்ணணும் தெரியுமா? தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். You will lead Joshua, you will divide the land. So these are the two things that Joshua need to remember. லீட் பண்ணணும், ஜனங்களை லீட் பண்ற மட்டும் இல்ல, அதை டிவைட் பண்ணி லேண்டை டிவைட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். ப்ராமிஸ் லேண்டுக்கு நேரா போறாங்க. அந்த லேண்டை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு டிவைட் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு. அந்த பெரிய டாஸ்க்கு ஜோஷுவா எப்படி ஆயத்தமா இருக்கணும்? ஸ்ட்ராங்கா இருக்கணும், கரேஜியஸா இருக்கணும். அதுக்கப்புறம் கர்த்தர் சொல்றாரு, பி கேர்ஃபுல் டு ஒபே ஆல் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மோசஸ் கேவ் யூ. மோசேனால கொடுக்கப்பட்ட அந்த நியாயப்பிரமாணத்தை எல்லாம் செய்யும்படிக்கு நீ கவனமா இருக்கணும். ஸோ கவனமா இருக்கணும். பி கேர்ஃபுல். எதுக்காக? டு ஒபே ஆல் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் செய்ய கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் கர்த்தர் சொல்றாரு, அப்படி நீ கவனமா இருந்தேன்னா, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நீ ஃபாலோ பண்ணேன்னா, ஒபே பண்ணேன்னா என்ன நடக்கும் தெரியுமா? யூ வில் பி சக்சஸ்ஃபுல் இன் எவ்ரிதிங். என்ன செய்தாலும் அதுல சக்சஸ் தான். ஸோ பி ஸ்ட்ராங் அண்ட் கரேஜியஸ் அண்ட் பி கேர்ஃபுல் to obey all the instructions, then you will be successful in everything. எல்லாத்திலுமே சக்சஸ்ஃபுல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்றாரு. ஆனா எப்படி இருக்கணும்? பி ஸ்ட்ராங் அண்ட் வெரி கரேஜஸ். ஸோ இந்த ஆண்டு கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த டாஸ்க்கு உள்ளாக போனோம்னா நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீ கரேஜஸா இருக்கணும். அப்படி நீ கரேஜஸா இருந்தேன்னா யூ வில் பி சக்சஸ்ஃபுல். அண்ட் the last thing God is instructing Joshua is கடைசியா கடவுள் என்ன சொல்றாரு தெரியுமா? அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. do not deviate from them. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருந்து, அந்த கட்டளைகள்ல இருந்து நீ வலப்புறமோ இடப்புறமோ நீ திரும்பவே கூடாது. do not compromise, do not deviate from the instructions. So be strong and courageous, be very careful and obey all the instructions. You will be successful, but do not deviate to turn to the left or to right from the instructions, from the word of God. Be doers of the word. வசனத்தின் படி செயல்படுகிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எல்லா காரியத்திலையும் சக்சஸ் கொடுக்கிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை மாற்றுவாராக. God bless you all.